இங்கே பாருங்கள், நான் சிங்கப்பூரில் லாக்டவுனில் இருக்கிறதுனால எனக்கு இட்லி தட்டு அவசரத்துக்கு கிடைக்கல. ஸோ நான் வந்து ஜஸ்ட் இந்த மினி கப் வச்சு, மைக்ரோவேவில் வைக்கிற மினி கப் வச்சு இட்லி மாவு ஊற்றி இட்லி செஞ்சுருக்கேன். நான் இப்போ எடுக்க போகிறேன். வந்துருச்சு இட்லி, ட்ரை பண்ணி பார்ப்போம். எஸ், நான் அந்த கப்பில் எண்ணெய் பூசிட்டு இட்லி மாவு ஊற்றினேன். நல்லா உப்பி வந்திருக்கு. இட்லியும் நல்லா வந்திருக்கு. நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. நான் மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ மாவு ரொம்பவும் புளிக்கல, ரொம்பவும் இதாகல, நல்லா கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இன்னொரு ஈடு ஊற்றிருக்கேன். திரும்ப இட்லி தட்டில் வைக்க போகிறேன். இப்போதைக்கு எனக்கு இதுதான் இட்லி தட்டு. நான்ஸ்டிக் பேனில் வந்து அந்த கம்பி வச்சு இட்லி தட்டு வச்சுருக்கேன். ஓகே, நான் இட்லி ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். நாட்டுக்கோழி குழம்பு, இட்லி, தோசை சுட்டிருக்கேன். வாங்க பிச்சு பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. ஓகே, அரிசி உளுந்தோட அளவு வந்து 1.5 கப்பு முழு உளுந்து, அந்த கப்லேயே 4 கப்பு அரிசி, பச்சை அரிசிங்க. 1 கைப்பிடி அளவு சோறு, வேக வச்ச சோறு, அவ்வளோதான். நல்லா திக்காக அரைச்சிட்டு வெளியில் வைக்க, ரொம்ப நாள் பாய்க்கணுன்னா வெளியில் வைக்காதீங்க, உள்ளே ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருங்க. ஸோ நான் இந்த மாவு வந்து இப்போ ஒரு 3 நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மாவு புளிக்கல அவ்வளோவா, ஆனால் நல்லா தோசையும் இட்லியும் நல்லா உப்பி வந்திருக்கு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.